ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிச்சுக்கும் இல்லையா? அந்த குழந்தைகளுக்கு சளியை போக்குவதற்கு இந்த இரண்டு பொருளும் மிக முக்கியமான ஒரு பொருள். நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய செடிகள்ல வெற்றிலையும் துளசிக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கு. சின்ன இடத்துல வளரக்கூடிய இந்த செடிகளை நம்ம வீட்டில் வச்சு வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த சளி தொந்தரவு, குழந்தைகளுக்கு டக்குன்னு சளி பிடிக்கிறது, இந்த தொண்டை கட்டு இருக்கிறது, தொண்டை வலி இருக்கிறது, இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த இரண்டு பொருளுமே பெரிதும் உதவியா இருக்கும். முதல்ல நம்ம வெற்றிலையை பத்தி பார்த்திடலாம். இந்த வெற்றிலை என்னென்ன செய்யுது நம்மளுடைய உடல்ல அப்படின்னு பார்க்கும் பொழுது, உடல் பருமனை குறைக்கின்றது. அதிகமா உடல் பருமன்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த வெற்றிலையை தொடர்ச்சியா எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு உடல் எடையானது குறையுது. நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய தன்மை இந்த வெற்றிலைக்கு இருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பாத்தீங்கன்னா செரிமானத்திற்காக வெற்றிலையை போடுவாங்க சாப்பிட்ட உடனே. அதனால இது நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடியது. மூச்சு திணறல், நெஞ்சு சளி, இது போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியதுதான் இந்த வெற்றிலை. இது போன்ற பலவிதமான பிரச்சனைகளுக்கு நமக்கு அருமருந்தா இருக்கக்கூடியதுதான் இந்த வெற்றிலை. அடுத்து நம்ம துளசியை பத்தி பார்த்திடலாம். துளசி அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக அது சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே இந்த துளசியை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆஸ்துமாவாக இருந்தாலும் சரி, காய்ச்சல், தொண்டையில இருக்கக்கூடிய புண்ணு, தலைவலி, கண் பிரச்சனை, வாயு பிரச்சனை, இதய நோய், சளி, இருமல், நீரழிவு நோய், சிறுநீரக கற்கள்ல வெளியேற்றுவது, மன அழுத்தத்தை குறைப்பது, இது போன்ற பலவிதமான வேலைகளை செய்யக்கூடியதுதான் இந்த துளசி. இந்த இரண்டு செடிகளையும் நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா சளியானது அந்த வீட்டுல இருக்கவர்களுக்கு வரவே வராது அப்படின்னு கூட சொல்லலாம். சிறு குழந்தைகளுக்கு சளி பிடிக்குது, அவர்களை உடனே நம்ம மருத்துவமனைக்கு கொண்டு போக முடியல, கை வைத்தியமா ஏதாச்சும் செஞ்சுக்கணும் அப்படின்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய வெற்றிலை மற்றும் துளசி இது ரெண்டையுமே அரைத்து ஒரு ஸ்பூன் அளவு தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்து வரும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய நெஞ்சு சளியானது குறையும். இது ஒரு கை கண்ட மருந்து அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன வெற்றிலையாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதே போல துளசியை எடுத்துக்கோங்க. துளசியை நல்லா கழுவிட்டு நம்ம இந்த வெற்றிலையோட சேர்த்து அரைத்து அதை சாறு எடுத்து அந்த சார்ல கொஞ்சம் போல தேன் கலந்து 5 சொட்டு அளவு காலையில குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரலாம். இப்படி தொடர்ச்சியாக 3 நாளோ அல்லது 5 நாட்களோ குடிச்சிட்டு வரும் பொழுது அவர்களுக்கு மலம் வழியாக அந்த சளியானது பிரிஞ்சு வந்துடும். அப்படி இல்லைன்னா அந்த நெஞ்சு சளியா இருக்கக்கூடியது, ரொம்பவே மூச்சு திணறுது, இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே உடனே நீங்கி போகும். அதனால சிறு குழந்தைகள் இருக்காங்க, இதுல எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. தாராளமாக நம்ம கொடுக்கலாம். ஏன்னா நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வைத்தியத்தை தான் நம்ம இப்ப கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அதனால நம் முன்னோர்கள் சளி பிடிக்குது அப்படின்னு சொன்னா உடனே தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டாங்க. வீட்டுல கை வைத்தியமாக இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்து கொள்ளும் பொழுது தேவையில்லாம நம்ம மருத்துவமனைக்கு அலைய வேண்டிய தேவை கிடையாது. குழந்தைகளுக்கும் இது உடனே ஒரு நிவாரணத்தை கொடுக்கக்கூடியது. அதனால சிறு குழந்தைகளாக இருக்காங்க, சிறு குழந்தைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு 6 மாத குழந்தையில இருந்து இதை கொடுக்க ஆரம்பிக்கலாம். 6 மாத குழந்தை அப்படின்னு சொல்லும் பொழுது 5 சொட்டுக்கு பதிலாக ஒரு 3 சொட்டா நீங்க கொடுங்க. இப்படி இந்த வெற்றிலையையும் இந்த துளசியையும் சேர்த்து அரைத்து சாறு எடுத்து அதுல கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் போல தேன் கலந்து அதை அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது சளி தொந்தரவு இருக்காது. தொண்டை கட்டு, தொண்டையில இருக்கக்கூடிய பிரச்சனை, தொண்டை வலி, இது போன்ற எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும். இது குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, இது பெரியவர்களுக்கும் உரிய ஒரு மருந்து தான். அதனால பெரியவர்களும் இது போன்று குடிக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் போல அளவை நம்ம கூட்டிக்கணும். அதாவது ஒரு வெற்றிலை 5 துளசி குழந்தைகளுக்கு அப்படின்னு சொன்னா இது ஒரு 3 வெற்றிலை, ஒரு கைப்பிடி அளவு துளசியை நம்ம பெரியவர்களுக்கு அரைத்து சாறு செய்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே துவையலா கூட நம்ம சாப்பிடும் பொழுது நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உடனே ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் சளி தொல்லைக்கு. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல் அறிய விறகடுப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு நன்றி, வணக்கம்.